Hello students, welcome to Inspirational Max. Now we exercise 3.3 la first one paakaporam. Solve the cubic equation solirukanga. Sum of two of its roots vanishes solirukanga. So cubic equation solve pannana namakku 3 roots kedaikum. Adhula sum of two roots oda value vanishes solittanga. So zero appdi nadatho. Ippa nama enna pandrom first pathina alpha beta gamma are the roots. Idoda roots vandu alpha beta gamma nu eduthukrom. So given enna kuduthirukanga nu pathina alpha plus beta equal to zero. Two roots vandu vanish solirukanga. So zero. So namakku sum of roots formula enna? Minus b by a. Appa alpha plus beta plus gamma equal to minus b by a. B value enna parunga minus 1. So minus of minus plus 1 aido. A value 2. So 1 by 2. Idhila and alpha plus beta equal to 0 gra value namam apply pandrom. So apply pannamna 0 plus gamma equal to 1 by 2. Appa gamma equal to enna kedaikum 1 by 2. So one root kedachichu. Innum namakku two roots venum. So appa indha equation ah indha one root ala divide pannom appadina indha cubic equation ku enna maarudona quadratic equation ah maarudum. So appra factorize pannikalam nam. So adanal indha equation ah indha root ala divide pandrom. So adukku synthetic division use pandrom. So first idoda coefficients ezhudrom. 2 minus 1 minus 89. So and the values of first eludhikrom. Next enna pannuvom inga root enna root kandupidichirukom or root 1 by 2. So the 1 by 2 value inga potukrom. Next synthetic division alla inda edhila enna pannuvom 0. So idu rendi add pannumbodhu 2 2 kuda idu product pannumna 1. So 1 minus 1 0. 0 kuda inda value product pannumbodhu 0. So idu rendi add pannumna minus 18. Minus 18 na 1 by 2 kuda product pannum appdi pathingana minus 9 kedaikum. So 9 minus 9 0. Okay ingla ipo or root all divide pannitom ipo the cubic equation vandu quadratic equation ah maaridum. So appo enna kedaikum parunga 2x squared x term enna aidichu 0. So constant term vandu minus 18 equal to 0. Idu rendathilum common ah nama enna pannalam pathingana 2 ah eduthiralam. Appo enna kedaikum x squared minus 9 2 sir 18 illingla. So minus 9 equal to 0. 2 product inga varumbodhu enna agum divide aidum. So appo inda 2 inga varumbodhu 0 aidichu. அப்போ என்ன கிடைக்கும் x squared minus 9 equal to 0. அப்போ x squared equal to 9 கிடைக்கும். ஸோ இதுக்கு ரூட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா பிளஸ் ஆர் மைனஸ் 3. ஸோ அப்போ வந்து நமக்கு ரெண்டு ரூட் கிடைச்சிருக்குங்க. ஒன்று பிளஸ் 3 இன்னொன்று மைனஸ் 3. ஆல்ரெடி ஒரு ரூட் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ 3 ரூட்ஸ் கண்டுபிடிச்சோம். தர்ஃபோர் த ரூட்ஸ் ஆர் 3 மைனஸ் 3 அண்ட் 1 பை 2. அவ்வளோதான். ஓகேங்களா. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பார்த்துடலாம். இப்போ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சால்வ் த ஈக்குவேஷன் இஃப் த ரூட்ஸ் ஃபார்ம் அன் அரித்மெட்டிக் ப்ராக்ரஸிவ். இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். ஸோ இதுவும் கியூபிக் ஈக்குவேஷன் தான். ஸோ நமக்கு 3 ரூட்ஸ் கிடைக்கும் நமக்கு. அவங்க இதில் என்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்கன்னா அந்த ரூட்ஸ் வந்து என்ன எப்படி என்ன ஃபார்ம் பண்ணுதுன்னா ஒரு அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனாக இருக்குது. அதாவது ஏபிஆர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் ஆல்ரெடி தெரியல இல்லைங்களா, நம்ம டென்த்லேயே பார்த்துருக்கோம் இல்லைங்களா. ஸோ அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் அப்படின்னாலே தெர் ஆர் 3 ரூட்ஸ் விச் ஆர் இன் ஏபி. அப்போது அந்த 3 ரூட்ஸ் எப்படி எடுத்துப்போம்? ஆல்ஃபா ஈக்குவல் டு ஏ மைனஸ் டி, பீட்டா ஈக்குவல் டு ஏ, காமா ஈக்குவல் டு ஏ பிளஸ் டி. ஏன்னா இது அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ் சொல்லியிருக்கிறதுனால நம்ம 3 ரூட்ஸ் எப்படி எடுத்துக்கிறோன்னா ஏ மைனஸ் டி ஏ ஏ பிளஸ் டி அப்படின்னு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் நமக்கு சம் ஆஃப் ரூட்ஸ் வேணும். ஸோ சம் ஆஃப் ரூட்ஸ்னா ஆல்ஃபா பிளஸ் பீட்டா பிளஸ் காமா ஈக்குவல் டு மைனஸ் பி பை ஏ. ஸோ பியோட வேல்யூ என்ன அப்ளை பண்ண போகிறோம்? ஆல்ஃபாவுக்கு பதில் ஏ மைனஸ் டி, பீட்டாவுக்கு பதில் ஏ, காமாவுக்கு பதில் ஏ பிளஸ் டி, மைனஸ் பி. பி வேல்யூ பாருங்கள் மைனஸ் 36. அப்போ பிளஸ் 36 ஆகிடும் பை ஏ. ஏ வேல்யூ 9. ஸோ ஏக்கு பதில் 9 போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் டியும் பிளஸ் டியும் கேன்சல் ஆகிடும். அப்போது ஏ பிளஸ் ஏ பிளஸ் ஏ என்ன கிடைக்கும்? 3a வரும். ஸோ 19 இஸ் 9, 4 9 சார் 36. அப்போ இங்கே 4 வந்துடும். இப்போ ஏ ஈக்குவல் டு என்ன கிடைச்சிச்சு? 4 by 3. ஒரு ரூட் கிடைச்சிச்சிங்களா. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் ஆஃப் ரூட்ஸ் கண்டுபிடிக்கிறோம் நம்ம. ஸோ ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா காமா ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா? மைனஸ் டி பை ஏ. இப்போ உங்கள் வேல்யூ அப்ளை பண்ணுவோம். ஆல்ஃபாவுக்கு பதில் ஏ மைனஸ் டி, பீட்டாவுக்கு பதில் ஏ, காமாவுக்கு பதில் ஏ பிளஸ் டி போட்டுக்கிறோம். மைனஸ் டி அப்படின்னு இருக்குது. டி வேல்யூ பாருங்கள் மைனஸ் 16. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ் வந்துடும் 16 பை ஏ. ஏ வேல்யூ 9. ஸோ 9 போட்டுக்கிறோம். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். இப்போ பண்ணும்போது என்ன கிடைக்கும் பாருங்கள்? ஏ மைனஸ் டி ஏ பிளஸ் டி. ஏ மைனஸ் பி ஏ பிளஸ் பி என்ன எழுதுவோம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதுவோம் இல்லைங்களா. ஸோ அப்போ ஏ மைனஸ் டி ஏ பிளஸ் டி ஏ ஸ்கொயர் மைனஸ் டி ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ஏவை எடுத்து போட்டுக்கிறோம்.
இங்க என்ன இருக்கு 16/9 இப்போ ஏக்கு நமக்கு வேல்யூ தெரியும் சோ அந்த வேல்யூவை அப்ளை பண்றோம் ஏோட வேல்யூவை கண்டுபிடிச்சிருக்கோம் 4/3 இங்க a ஸ்கொயர் இருக்கு அப்ப 4/3 ஸ்கொயர் பண்ணோம்னா 16/9 - d ஸ்கொயர் இந்த ஏக்கு பதிலா 4/3 அப்ளை பண்றோம் இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த 4/3 இங்க மல்டிப்ளை இங்க வரும்போது என்னவா சேஞ்ச் ஆயிடும் 3/4 ஆயிடும் இல்லீங்களா அதாவது மல்டிப்ளைங்க வரும்போது டிவைட் ஆயிடும் ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் பண்ணுவோம் மல்டிப்ளை ஆக்கிறதுக்கு ஸோ 3/4 இந்த டிவைட் 3 இங்கே வரும்போது மல்டிப்ளை இந்த 4 வந்து இங்கே வரும்போது டிவைட் அவ்வளோதான் ஸோ 3/4 இப்போ இதையும் சிம்பிளிஃபை பண்ணுறோம் அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள் இந்த 16/9 மைனஸ் டி ஸ்கொயர் ஈக்குவல் டு இதை மட்டும் சிம்பிளிஃபை பண்ணுறோம் 1/4 = 4 4 4 = 16 வரும் 4 × 3 = 12 12/9 ஸோ இதுவும் நம்ம கேன்சல் பண்ணலாம் பட் நம்ம பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிறோம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி டினாமினேட்டரில் 9 இருக்கிறதுனால இந்த 9 நம்ம அப்படியே வச்சுக்கிறோம் ஸோ அதனால் 4 மட்டும்தான் கேன்சல் பண்ணுறோம் ஓகேங்களா ஸோ ஈக்குவல் 12/9 வந்துடும் இந்த +12/9 இங்கே வரும்பொழுது -12/9 மைனஸ் டி ஸ்கொயர் இங்கே வரும்போது +d² இப்போ டினாமினேட்டர் சேமாக இருக்குது ஸோ நியூமினேட்டரில் சப் பண்ணிடலாம் 16 - 12 சப் பண்ணோம்னா 4 4/9 இது எதோட வேல்யூ டி ஸ்கொயர்டோட வேல்யூ நமக்கு தேவை டி ஸோ இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுப்போம் இப்போ 4 ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 2 3 ஸ்கொயர் ரூட் 9 ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 3 ஸோ ஸ்கொயர் ரூட் எடுத்தாலே நம்ம என்ன போடணும் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணணும் அப்போ டியோட வேல்யூ ப்ளஸ் ஆர் மைனஸ் 2/3 இப்போ நமக்கு என்னோட வேல்யூ தெரியும் ஏ வேல்யூ தெரியும் நெக்ஸ்ட்டு டியோட வேல்யூ தெரியும் ஸோ ஏவும் டியும் தெரிஞ்சிச்சுனாலே நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம் ஆல்ஃபா பீட்டா காமா கண்டுபிடிச்சோம் ஆல்ரெடி பீட்டா வந்து ஏக்கு ஈக்குவல் ஸோ பீட்டாவோட வேல்யூ 4/3 முடிஞ்சிடும் காமான்றது பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் டி அப்போ ஏவையும் இந்த டியையும் ஆட் பண்ணிக்கணும் அதே மாதிரி ஆல்ஃபான்றது ஏ மைனஸ் டி அப்போ ஏவையும் டிஏயும் சப்ராக்ஷன் பண்ணணும் ஸோ பண்ணோம்னா நமக்கு அந்த 3 ரூல்ஸ் கிடைச்சிடும் ஸோ ஏ வேல்யூ டி வேல்யூ கொண்டு அப்ளை பண்ணுறோம் ஏ மைனஸ் டின்னு போது ஏ வேல்யூ 4/3 -2/3 ஸோ என்ன கிடைக்கும் 2/3 அதே மாதிரி ஏ ப்ளஸ் டி 4/3 +2/3 ஸோ டினாமீட்டர் சேமாக இருக்குது 4 + 2 = 6/3 வந்துடும் அப்போ 2 இப்போ நமக்கு 3 ரூல்ஸ் கிடைச்சிச்சு இப்போ ஆல்ஃபா வேல்யூன்றது ஏ மைனஸ் டி ஏ மைனஸ் டி வேல்யூ என்ன இருக்குது 2/3 ஓகேங்களா பீட்டான்றது ஏ ஏவோட வேல்யூ 4/3 ஓகேங்களா அடுத்து காமா காமான்றது ஏ ப்ளஸ் டி ஸோ அதோட வேல்யூ இங்கே என்ன இருக்குது பாருங்கள் 2 ஸோ அதான் 2 போடுறோம் ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைச்சி 3 ரூட்ஸ் கிடைச்சிச்சு ஓகேங்களா இப்போ நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சால்வ் த ஈக்குவேஷன் 3x³ - 26x² - 52x - 24 = 0 இஃப் இட்ஸ் ரூட்ஸ் ஃபார்ம் ஏ ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் இப்போ அந்த சம் பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ் கொடுத்தாங்க இது பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் கொடுத்துருக்காங்க ஸோ ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் அவங்க கொடுத்துருக்கிறதுனால நம்ம 3 ரூட்ஸ் வந்து எப்படி எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா a/r ஏஆர் அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஆல்ஃபான்றது a/r பீட்டான்றது ஏ காமான்றது ஏஆர் ஜாமெட்ரிக் ப்ராக்ரஸ் ஜிபின்றதுனால ஓகேங்களா இப்போ சம் ஆஃப் ரூட்ஸ் எப்பயும் போல் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமா ஈக்குவல் டு என்ன ஃபார்ம்லா -b/a ஸோ பியோட வேல்யூ பாருங்கள் -26 அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் +26 ஆகிடும் ஏவோட வேல்யூ 3 ஓகேங்களா நெக்ஸ்ட் இந்த ஆல்ஃபா பீட்டா காமாவோட வேல்யூ இங்கே எடுத்துருக்குறோம் இல்லைங்களா அந்த வேல்யூவை அப்ளை பண்ணிக்கிறோம் ஸோ இது எல்லாத்துலேயும் காமன் என்ன இருக்குது பாருங்கள் ஏ இருக்குது அப்போ அந்த ஏவை என்ன பண்ணலாம் நம்ம காமனாக எடுத்துடலாம் அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு 1/r +1 + r (a) = 26/3 இது ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கிறோம் நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கண்டுபிடிக்கிறோம் நம்ம இப்போ ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ்க்கு ஃபார்ம்னா என்ன ஆல்ஃபா பீட்டா காமா ஈக்குவல் டு -d/a இந்த ஆல்ஃபா வேல்யூ a/r பீட்டா வேல்யூ ஏ காமா வேல்யூ ஏஆர் போட்டுக்கிறோம் அந்த -d/a போடும்போது டியோட வேல்யூ -24 ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் +24 வந்துடும் ஏ வேல்யூ 3 ஸோ 3 வந்துடும் ஓகேங்களா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறும் கேன்சல் ஆகிடும் அப்போ a × a × a என்ன கிடைக்கும் a³ வரும் இந்த 24/3 டிவைட் பண்ணோம்னா என்ன வரும் 8 ஸோ a³ = 8னா a = என்ன வரும் 2 அதாவது 8 வந்து நம்ம 2³ எழுதலாம் ஸோ பவர் சேமாக இருக்கிறதுனால பேஸ் ஈக்குவல் ஸோ இப்போ a = 2 ஏ வேல்யூ கிடைச்சிச்சு இல்லைங்களா இந்த ஏ வேல்யூ கொண்டு ஈக்குவேஷன் 1 இருக்கு இல்லைங்களா 1/r + r + 1 × a = 26/3 இருக்கு இதில் ஏவோட வேல்யூவை கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணி ஆர் வேல்யூவை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும் ஸோ நமக்கு ஏ வேல்யூ 2 அதை அப்ளை பண்ணுறோம் இப்போ இந்த 2 ப்ராடக்டில் இருக்குது ஸோ இங்கே வரும்போது டிவைட் ஆகிடும் இப்போ டிவைட் பண்ணும்போது 1/2 வந்துடும் இப்போ டிவைட் பண்ணால் 1 2 = 13 2 = 26
So, if we divide it, 13 by 3 is by r. The equation is full of r. Then, multiply 1 by r. R is product. 1 is product. R is multiply r squared. Next, 1 into r. R. இங்க வந்து r ஆல ப்ராடக்ட் பண்ணும்போது இங்க ஒரு r வந்துரும் வேற ஒண்ணுமே ஃபுல்லா தி ஈக்குவேஷன் டினாமினேட்டர்ல பை r வரதுனால இந்த ஈக்குவேஷனை r ஆல மல்டிப்ளை பண்றோம் சோ அப்ப பண்ணும்போது இங்க r கேன்சல் ஆயிடும் 1 இங்க r ஆல பண்ணும்போது r ஸ்கொயர் இங்க r ஆல பண்ணும்போது r வந்துரும் சோ இந்த சைடு பாத்தீங்கன்னா இது இதையும் டிவைட் பண்ணா 13 சோ 13 r / 3 னு இருக்கும் இந்த டினாமினேட்டர்ல இருக்க 3 இங்க வரும்போது என்ன ஆயிடும் மல்டிப்ளை சோ 3 + 3 r ஸ்கொயர் + 3 r = 13 R அப்படிን கிடைச்சிரும் இது அப்படியே வந்து ஒரு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்றோம் ஃபர்ஸ்ட் 3r ஸ்கொயர் எழுதிக்கிறோம் நெக்ஸ்ட் 3r + 13r இங்க வரும்போது -13r + 3 = 0 இப்ப சிம்பிளிஃபை பண்ணும்போது 3r ஸ்கொயர் இது ரெண்டையும் சப்ராக்ஷன் பண்ணோம்னா -10r + 3 = 0 இப்போ இது வந்து ஒரு குவாட்ரிக் ஈக்குவேஷன் ஃபார்ம்ல இருக்கு இப்போ இந்த வந்த குவாட்ரிக் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி நம்ம r ோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் சோ சால்வ் பண்ணா இங்க என்ன இருக்கு 3 இருக்கு இங்கேயும் 3 இருக்கு சோ 3 3 சார் 9 product பண்ணோம்னா 9 கிடைக்கணும் அத ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா என்ன வரணும் -10 வரணும் அப்போ -9 into -1 product பண்ணோம்னா plus 9 கிடைச்சிரும் சோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா -10 வந்துரும் இப்போ இங்க என்ன இருக்கு கோஎஃபிஷியன்ட்ஸ் இருக்கு இங்க கோஎஃபிஷியன்ட்ஸ் இருந்ததுனா அந்த கோஎஃபிஷியன்ட் டிவைட் பண்ணனும் சோ அதனால -9/3 -1/3 னு வரும் சோ இதையும் இதையும் டிவைட் பண்ணோம்னா -3 வந்துரும் இங்க டிவைட் பண்ண முடியாது சோ -1/3 னு வச்சுக்கறோம் இப்போ இத எப்படி எழுதலாம்னா r -3 into r -1/3 அப்படினு எழுதிக்கலாம் இத ஃபேக்டரைஸ் பண்ணி ஓகேங்களா equal to 0 இப்போ தனித்தனியா எழுதுறோம் r -3 equal to 0 அப்ப r equal to 3 அதே மாதிரி இந்த ஸ்டெப் r -1/3 equal to 0 அப்ப r equal to 1/3 இப்போ நமக்கு எதோட வேல்யூ தெரியும் a ஓட வேல்யூ தெரியும் r ஓட வேல்யூ தெரியும் நமக்கு தேவை ஆல்பா பீட்டா காமா So, alpha, beta, gamma, venuna, alpha equal to enna nuchirko, a by r. A value 2, r value 3. Adha eduthukrom. Okay, ingla? Next, beta. Beta equal to a da. So, a equal to 2. Next, gamma. Gamma equal to a r. A value 2, r value 3. So, 2, 3 is 6. Ippon, namakke enna kedichichu? 3 roots kedichichu. So, root pathingna 2 by 3. Another one on the 2, another one 6. So 3 roots, the cubic equations, 3 roots kedichichu. Okay, ingla? Edha doubts irundhuchuna, marakama comment pannunga. Okay, thank you. Subscribe for more videos.